விழிச்சூடர் என்று ஒரு பொய் கொண்டு பாடினாலாவோ என்கிறாய். அது பாரதியார் பாட்டியா? அவன் டியூனை தான் திருடுறானா, நீ பாட்டையே திருடுற. பொய் பாட்டில் சொன்னால் கவி என்கிறாய் கண்மணி. அடப்பாவி, பாரதியார் பாட்டையே பொய்யுங்கிறியா? உன்மேல் ஆசை வைத்து நானோர் பொய்யைச் சொன்னால் சீரிடும் தென்றலாகி போகிறாய். எஸ், உனக்காக மையம் கொண்ட இந்த புயல் இப்போ கரையை கடந்துருச்சு. போ. மெய் பாட்டில் சொல்வேன் ஏற்றுக்கொள்வாய் கண்மணி. நீ பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவன், உன்கிட்ட ஏதுயா மெய்யே? தேனை போன்ற காதல் வெம்பாகுமா? காதலாவது கத்திரிக்காயாவது தேவி என்ன சேர பிம்பாகுமா? டோன்ட் ஃபாலோ மீ. என் நெஞ்சிலே